ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பண்ண போகிறோன்னா கிட்டுக்காக ஒரு நாட்டு மருந்து கஷாயம் தான் பண்ண போகிறோம். ஃபர்ஸ்ட் ஒரு பாத்திரத்தில் சுக்கு, மிளகு, சுருள் திப்பிலி, வால் திப்பிலி, கடுக்காய்த்தூள், சித்திரத்தை, அதிமதுரம், ஓமம், நிலவரத்தழை இது எல்லாத்துலேயும் ஒன்று எடுத்து போட்டுக்கலாம். இது எல்லாத்தையும் ஒரு சின்ன பாத்திரத்தில் மாற்றி அது கூட ஒரு கப் தண்ணி ஆட் பண்ணி நல்லா கொதிக்க விடலாம். ஒரு 5 மினிட்ஸ் நல்லா கொதிச்சக்கப்புறம் பார்த்தா நம்ம ஊற்றுற தண்ணியை விட பாதியாக குறைஞ்சிருக்கும். அப்போது ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம இந்த கஷாயத்தை எடுத்து ஃபில்டர் பண்ணிக்கலாம். ஃபில்டர் பண்ணதுலேருந்து ஒரு பாலாட அளவுக்கு மட்டும் பேபிஸ் கொடுத்தா போதும். 5 மந்த்லேருந்து எல்லா பேபிஸும் யார் வேணால் இதை சாப்பிடலாம். இது இம்யூனிட்டி பவர் இன்க்ரீஸ் பண்ணும். அது மட்டும் இல்லாமல் சளி, இருமல், காய்ச்சல் இது எல்லாத்தையுமே சரி செய்யும். இதை நாம் பவுடர் மாதிரி பண்ணி டீ மாதிரி கூட டெய்லியும் சாப்பிடலாம். இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.